ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கும். ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு. அதுதான் இந்த அத்தியாயத்தோட பெயர். இன்னையிலேருந்து நம்ம பக்தி யோகம் ஸ்டார்ட் பண்றோம். கர்மயோகம் இருக்கிறது சிறந்தது பக்தி யோகம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஏன்னா இதுல எல்லாமே அடங்கிடுது. நம்மளோட கர்மா, நம்மளோட ஞானம், பக்தி எல்லாமே இதுலயே இருக்கிறதுனா அஷ்டாங்க யோகம் எல்லாமே இதுல அடங்கிடும். முழுக்க முழுக்க யசோதாம்மா எப்படி பகவானை கட்டணும்ன்ற பிரயத்தனத்திலேயே ஈடுபட்டாங்க அப்படின்றத பார்க்கணும்ல. அந்த மாதிரி பக்தி யோகம் யோசிச்சு செய்யற ஒரு விஷயம் இல்ல. இயல்பா நம்மளுக்கு வந்துடணும். அது பகவானுக்காகவே எல்லா விஷயங்களும் செய்யற மாதிரி நம்ம பேசுறது, நம்ம கேட்கறது எல்லாமே அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் பக்தின்றது. 9 வகை இருக்கிறதுல இதுல இப்ப 2 தான் நம்ம பார்க்கிறோம். கேட்கறது, பேசுறது அப்படின்றது. ஸ்ரவணம். அதாவது என்னன்னா பக்தி யோகத்துல இது முக்கியமா என்னென்ன கேட்கறதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 7வது அத்தியாயத்துல தச்ருணு அப்படின்ற ஒரு வார்த்தை உண்டு முதல் ஸ்லோகத்திலேயே. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல உம் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட சென்சஸ், நம்ம சென்சஸ்ல ரொம்ப ஆக்டிவானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காதுதான். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும் போதுமே நம்ம எழுந்திருக்கிறோம் அப்படின்னும் போது அதுக்கு நம்மளுக்கு சப்தம் கேட்டுதான் நம்ம எழுந்திருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ 5 புலன்கள்ல ரொம்ப நம்மளுக்கு சென்சிட்டிவானது அப்படின்றது கேட்கும் திறன் அப்படின்றதான். யாராவது கூப்பிட்டாலோ இல்ல அலாரம் சத்தத்திலயோ இல்லைன்னா ஏதோ ஒரு நம்ம பேரை சொன்னாலோ இல்லைங்களா, ஏதோ ஒரு சத்தம் கேட்டுதான் நம்ம எழுந்திருக்கிறோம். அப்ப ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும்போதும் நம்மள நம்ம கிட்ட ரொம்ப சென்சிட்டிவா உள்ள சென்சஸ் அப்படின்றது நம்மளது கேட்கும் திறன் அப்படின்றது. அப்ப ஸ்ரவணம் அது ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு எல்லாமே உயர்ந்தது. இதுல இது இது ஒரு ஆழ்ந்த, அதாவது நம்ம எவ்வளவு அறியாமை மாயையில நம்ம ஆழ்ந்து இந்த உலகத்துல நம்ம இருக்கோம் இல்லைங்களா? அதுல இருந்து நம்மள வெளியில வரணும் அப்படின்னா வெறும் கேட்கும் திறனாலே நம்மளால பகவானை பத்தி கேட்கும் விஷயங்களாலே நம்மளால வெளியே வர முடியும். பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜ் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு கர்ஸ் கிடைச்சது இல்லைங்களா? இவங்க ஷமிக்க மகரிஷி அவங்க மேல அவங்க ஒரு இறந்த இதை பாம்பு போட்டுருவாங்க. அப்போ அவங்களுக்கு ஸ்ருங்கி அவங்களோட பிள்ளை என்ன பண்ணிடுவாங்கன்னா சாபம் கொடுத்துருவாங்க, 7 நாள்ல மரணம்னு. உடனே தான் எவ்வளவு பெரிய டிவோட்டி, தன்னை பாதுகாத்தாங்க கிருஷ்ணர். அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதே, கருப்பையில இருக்கும்போதே நான் அர்ஜுனனோட பேரன் அப்படிலாம் எதையுமே யோசிக்கல. நான் பெரிய ராஜா, அதாவது ராமராஜ் மாதிரி இவங்களோட அக்ஷயம் இருக்குமா, பரீட்சித் மகாராஜரோட அக்ஷயம். அப்புறம் இவ்வளவு ஆப்புலன்சஸ் இருக்கு. ஆனா ஒரு சின்ன பையன் நீ எப்படி சபிக்கலாம் அப்படின்லாம் சொல்லி எதுவுமே பண்ணல. சரி பரவாயில்ல, நான் செஞ்ச தவறுக்கான தண்டனை. அதுதான் டிவோட்டிஸோட நேச்சரை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? எந்த இடத்துலயுமே டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட தவறுக்கான தண்டனையை அப்படியே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அப்படின்னும் போது அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணாங்க, உடனே யாரு ஒரு குருவை தேடி போனாங்க, சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட. அவங்க கிட்ட போய் 7 நாள்ல மரணம், நான் என்ன தெரிஞ்சுக்கணும், பகவானை பத்தி என்னெல்லாம் விஷயங்கள் அப்படின்னு 7 கொஸ்டின்ஸ் ஸ்டேஜஸ் கேட்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். இதெல்லாம் பாகவதத்தோட ஆரம்ப கட்டம் அப்படின்றது. அப்ப அந்த 7 நாளும் அவங்க எப்படி கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அந்த கேட்கும் திறன் ஆழ்ந்து அப்சார்ப் ஆகி, வேற அதாவது பசி கிடையாது, தூக்கம் கிடையாது, வேற எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது. பகவானை பத்தி முழுமையா கேட்டுட்டு, அந்த பாம்பு நீ கடிக்கும் போது கூட நான் பகவானை பத்தி கேட்டுட்டே இருக்கணும், அதனால நீங்க எதுவுமே நிறுத்தவே கூடாது அப்படின்ற சேஜஸ்ட் எல்லாம் அவங்க ரெக்வஸ்ட் வச்சுட்டு அவ்வளோ ஆழ்ந்து கேட்பாங்க அப்படின்றது. அப்ப அந்த மாதிரி ஆழ்ந்து கேட்டது, அந்த கேட்கும் நிலைப்பாடு பசி, தாகம், தூக்கம் எதுவுமே கிடையாது. ஆழ்ந்த அந்த அனுபவம் இருக்குங்களா? அப்ப அந்த கேட்கும் திறனாலே அவங்களுக்கு அந்த முக்தி கிடைச்சது, மோட்சம் கிடைச்சது, பகவானை அவங்க அடைஞ்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப கேட்கறதுன்றது எவ்வளவு உயர்ந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி நம்ம கேட்கும்போது யார்கிட்ட இருந்து கேட்கணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். யார்கிட்ட இருந்து கேட்கணும்னா பகவான் கிட்ட இருந்து கேட்கணும். இல்லைன்னா பகவானோட பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து கேட்கணும். பரீட்சித் மகாராஜ் யார்கிட்ட கேட்டாங்க? சுகதேவ் கோஸ்வாமி. சுகதேவ் கோஸ்வாமி யாரு? ராதா ராணியோட பெட் பேரட் இல்லைங்களா? அவங்களோட பேரட். அவங்க ராதாராணி கூட பெட்டா இருந்த பேரட். ஆனா ராதாராணி இன்கார்னேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, பேரட்டை இங்க இருக்க சொன்னாங்க, சுக்கரை இங்க இருக்க சொன்னாங்க, உனக்கு இங்க வேலை இருக்கு, நீ என்னோட வர வேண்டான்னு. அப்போ நான் இங்க தனியா என்ன பண்ணணும், ஹரிகதா எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் நீ போய் கேளு, அங்கெல்லாம் நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் அவங்க பாகவதம்லாம் எங்க சிவபெருமான்கிட்ட கேட்டாங்க, வியாசர் கிட்ட கேட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. அப்ப அந்த மாதிரி பியூர் டிவோட்டி அவங்க கிட்ட இருந்தெல்லாம் நம்ம கேட்கணும். அதுக்கப்புறம் பகவான் கிட்ட இருந்தே, இப்ப பகவத்கீதை பகவான் உபதேசித்த ஸ்லோகங்கள் இல்லையா? அப்போ உத்தம ஸ்லோகங்கள் அப்போ பகவான் கிட்ட இருந்து கேட்கணும். இல்லைன்னா
நம்ம பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து கேட்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பரம்பரையில வராங்க இல்லைங்களா? 4 பரம்பரையில வர உன்னதமான பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து கேட்கணும். இப்படி நம்ம கேட்கணும். இதுதான் சோர்ஸ். இந்த சோர்ஸ்ல இருந்து நம்ம கேட்கணும். வேற எந்த இதுல இருந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா, அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, பாலை வந்து பாம்பு தீண்டிட்டா அந்த பால் விஷமாயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மள வந்து சரியான பாதையில எடுத்துட்டு போகாது. நம்ம பகவானை அடையணும் அப்படின்னா, இந்த 4 சம்பிரதாயங்கள்ல ஏதோ ஒரு சம்பிரதாயத்துல ஃபாலோ பண்ணணும்ன்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கேட்கறது மிக சிறந்ததுன்னு தெரிஞ்சாச்சு. ஆனா எங்கேருந்து கேட்கணும்ன்றது நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அதற்கப்புறம் அ அந்த கேட்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதயத்துல பகவான் எப்பயுமே வீற்றிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? பகவத்கீதையில. அப்ப பகவான் நம்மளோட இதயத்துல இருக்கும்போது பகவானுக்கு தெரிய வந்துரும். சரி இந்த ஆத்மா நம்மள பத்தி கேட்க விருப்பப்படுது அப்படின்றத அந்த விருப்பம் தெரிஞ்ச உடனே பகவான் அதற்கு ஏத்த சந்தர்ப்பங்கள் எல்லாத்தையும் அமைச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? நமக்கு வந்து நெறைய பக்தி மார்க்கமா என்னென்ன விஷயங்கள் உண்டோ அது எல்லாத்தையும் நமக்கு நம்ம தேடி போக வேணாம். அதுவே நம்மள தேடி வரும். ஆனால் நம்மகிட்ட அந்த ஆசை மட்டும் இருக்கணும். கேட்கணும் பகவானை பத்தி அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி பகவான் நம்மளுடைய இதயத்துல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதற்கான எல்லா அனுகிரகங்களையும் பண்ணுவாங்க. அப்படி கேட்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இதயத்தில் உள்ள அந்த மாயை இருக்கு இல்லைங்களா? முக்குணங்களால ஏற்பட்ட அழுக்குகள் அதெல்லாம் நீங்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அதுதான் நடக்கும். பியூரிஃபிகேஷன் நடக்கும். அதாவது எல்லாருமே வந்து எடுத்த உடனே பியூர் டிவோட்டீஸ்ன்னு கிடையாது. ஏன்னா எல்லாருமே இந்த ஜட உலகத்தில் தான் இருக்கோம். முக்குணங்களோட ஆதிக்கத்தில் தான் இன்னும் இருக்கும். ஆனாலும் நம்ப அந்த பியூரிஃபிகேஷன் எப்ப வரும் அப்படின்னா, பகவானை பத்தி நெறைய கேட்க கேட்க நம்மகிட்ட அந்த பியூரிஃபிகேஷன் உடனே இன்னைக்கு கேட்ட நாளைக்கே நான் வந்து அ பெர்ஃபெக்ட் அப்படின்றது வராது. கொஞ்சம் காலம் எடுத்து, எடுத்து, எடுத்து நம்மகிட்ட இந்த பியூரிஃபிகேஷன் அவசியம். நம்ம எந்த அளவு ஈடுபடுறோமோ கேட்கும் விஷயத்துல, பகவான பத்தி விஷயத்துல எவ்வளவு ஈடுபடுறோமோ, அந்த அளவுக்கு பியூரிஃபிகேஷன் இருக்கும். அதற்கப்புறம் அந்த மாரி பியூரிஃபிகேஷன் ஆனதும் என்ன ஆகும்? கண்டிப்பா நம்மகிட்ட உள்ள அந்த அறியாமை போயிடும். நெறைய கேட்கும்போது என்ன ஆகும்? பகவானை பத்தி நெறைய தெரிஞ்சுப்போம். அப்ப பகவான் மேல நமக்கு அன்பு ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும் இல்லைங்களா? அப்ப நம்மகிட்ட உள்ள அந்த அறியாமை ஃபர்ஸ்ட்டு போகும். நம்ம பாபங்கள்லாம் தொலைஞ்சு போயிடும் பகவானை பத்தி கேட்கும்போது. அப்ப நம்மகிட்ட ஞானம் வளர்ந்திருக்கும். பகவான் மேல பக்தி வளர்ந்திருக்கும். அப்படின்றது அங்க தாத்பரியம். அப்ப கேட்கறதுனால மட்டுமே ஆனா எப்படி கேட்கணும்ன்றது பரீட்சித் மகாராஜர உதாரணமா வச்சுக்கிட்டு நம்ம கேட்கணும். அந்த மாரி கேட்கும் பட்சத்துல நம்ப நல்லபடியா பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப கேட்கறதுன்றது மிக சிறந்த ஒரு விஷயம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், ஆத்ம நிவேதனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் இப்படின்னு வந்து 9 வகையான பக்தி. ஏன்னா நம்ம பார்க்க போறது பக்தி யோகம் இல்லைங்களா? பக்தி சேவை நம்ம வந்து நெறைய பார்த்தோம். அப்ப பக்தி சேவை அப்படின்னா என்ன மாரி சேவைன்னா, பகவான் ஒரே ஒரு சேவை மட்டும்லாம் நமக்கு குடுக்கல. இந்த ஒரு வேலை தான் உனக்கு அப்படின்னு இல்ல. அதுலயும் வெரைட்டி குடுத்துருக்காங்க. உனக்கு கேட்க பிடிச்சிருக்கா கேளு. பேச பிடிச்சிருக்கா பகவானை பத்தி? பேசலாம். அப்போ பகவானை நினைச்சிட்டு இருக்க பிடிச்சிருக்கா? நினைச்சிட்டு இருக்கலாம். அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றாங்க? அத்தனை விஷயத்தையும் நமக்கு குடுத்துருக்காங்க. அதுலயும் வெரைட்டி இருக்கு. பக்தியிலும் நம்ம விதம் விதமா நம்ம பண்ணலாம். இல்லன்னா எல்லாத்தையும் பண்ணலாம். அவ்வளவு ஆசை, பேராசை இருக்கு நம்ம பக்தியில. அப்ப எனக்கு ஒரு விஷயம் மட்டும் வேணாம். எனக்கு கேட்கவும் செய்யணும், பேசவும் செய்யணும். பகவானுக்கு வந்து பகவானை எப்பயும் மனசுல நினைச்சுட்டே இருக்கணும். அந்த மாரி 9 வகையான பக்தியும் நான் வாழ்க்கையில பண்ணணும். அப்படின்னு ஆசைப்பட்டு பேராசையோட நம்ம பண்ணாலும் அதுவும் சிறந்தது. அப்போ இந்த மாரி நெறைய விஷயங்கள் உண்டு. பக்தி யோகால நம்ம நல்லபடியா அது எல்லாத்தையும் நல்லபடியா தெரிஞ்சுக்கலாம் பகவானோட அனுகிரகத்தோட. அப்போ இன்னைக்கு ஞான விஞ்ஞான யோகம் இது முழுமையான அறிவு. பகவானை பத்தி நெறைய இனிமே தெரிஞ்சுக்க போறோம். முழுமையான அறிவு என்ன அப்படின்ற ஞான விஞ்ஞான யோகம் என்ன அப்படின்றத நம்ம ஸ்லைட்ஸோட நம்ம சேர்ந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண ஜெயஸ்ரீ மாதாஜி. நம்ம மங்களச்சரணம் வாசிச்சிடலாங்களா? वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कथमह्यं तथा विश्वपदान्तिकं वन्देहं श्रीगुरोरुह श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं जात्रजातं सकगणरघुनाथान्वितं संसजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सकगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपीश गोपिकान्ता राधाकान्ता नमोऽस्तु ते सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते
नमस्ते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरते नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै कलालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी आश्यादिदेशतारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी, थैंक यू सो मच। प्रणाम। हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம நேத்திக்கு அத்தியாயம் 6 பார்த்தோம். அதுல அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் அது நம்ம பார்த்தோம். சமபுத்தி விவஷ்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்னன்றது பார்த்தோம். 8 அங்கங்கள் கொண்டது. அது வந்து ரகசிய சித்திதா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பார்த்தோம். ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதாவது அஷ்டாங்க யோகம்ன்றதுல நம்ம இந்த கலிகாலத்துல அஷ்டாங்க யோகம் நமக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டி கிடையாது. அது வந்து அவ்வளவு சாத்தியப்படாது. ஆனாலும் அதுல குறிப்பிட்ட அந்த யமா நியமா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, பிரத்யாகாரா, அப்புறம் வந்து இந்த இது பிராணாயாமா, இதெல்லாம் நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். இதுல பகவான் நமக்கு ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, மன அமைதியோட இருக்கிறதுக்கு எல்லா விதமான விஷயங்களும் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளால முழுமையா சமாதி நிலையில நம்மளால எடுத்துட்டு போக முடியலனாலும் நம்ம என்ன பண்ணணும், சாண்டிங் சமயத்துல இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். என்ன மாதிரி நம்ம சாப்பாடு, தூக்கம், அதுக்கப்புறம் வந்து கேளிக்கைகள் எவ்வளவு ஈடுபடணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம எவ்வளவு ஒரு லைஃப்ல அப்படின்றதெல்லாம் பகவான் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அதனால இதை தாண்டி நம்மளுக்கு வேற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே தேவைப்படாது. பகவத்கீதை நம்ம படிச்சிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றத பகவான் தெளிவா கொடுத்துருப்பாங்க. ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு என்ன விஷயங்கள் எவ்வளவு கடைபிடிக்கணும் அப்படின்றதுல. அப்புறம் அது மாதிரி பிராணாயாமம் அதுவும் வந்து நல்லபடியா நம்ம பழக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட அந்த பிளக்சுவேஷன் இருக்காது. மூடு ஸ்விங் அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா. நம்ம குழந்தைங்க வீட்டுல கூட பார்த்துட்டு இருப்போம், ஹைப்பரா இருக்காங்க அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா. அப்ப அந்த பிராணாயாமம் அதுவுமே ரொம்ப ஒரு சமநிலையான மனதை நமக்கு கொடுக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பகவத்கீதையில உள்ள எல்லா ஸ்லோகங்களுமே நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அதை நம்ம கொண்டு வரணும். அப்படின்னும் போதுதான் இந்த இந்த நிலைகள்ல நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழ்க்கையில எடுத்துட்டு வந்தோம்னாலே நம்மளுக்கு அந்த ஒரு மன அமைதி ஏற்படும் அப்படின்றதுதான் சரிங்களா. ஆரோக்கியமும் கூட நிலைச்சிருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அப்படின்றத நம்ம வந்து அபியாசேன து கௌந்தேய அப்படின்றதுல நம்ம பார்த்தோம். அபியாசேன து கௌந்தேய அப்படின்றதுல பகவான் என்ன சொல்லியிருந்தாங்க, அர்ஜுனன் சொல்லியிருந்தாங்க மனம் கட்டுப்படுத்த முடியாதது அப்படின்றத வந்து தெளிவா சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அப்போ அதுக்கு பகவான் என்ன சொல்லியிருந்தாங்க, பயிற்சி, அப்புறம் அதற்கான பற்றுதல் இல்லாம இருக்கிற விஷயம், ஜட உலகத்துல அதர்மங்கள்ல பற்றுதல் இல்லாம இருக்கிற விஷயம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதுவும் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மனம் வந்து நம்மளுக்கு நண்பனா அப்படின்றது
அப்புறம் தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன அப்படின்றது சுசீனாம் சம்ரித்தீனாம் கேஹே. அதாவது அஷ்டாங்க யோகம்ன்றது மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தணும்ன்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அது ரெண்டுமே ரொம்ப ஆக்டிவானது இல்லைங்களா? அதுவும் மனம் வந்து கெட்டியானது, அடக்க முடியாதது, அடங்காதது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அப்படிப்பட்ட மனசை நம்ம வந்து கட்டுப்படுத்தி அஷ்டாங்க யோகாவில் ஈடுபடும் போது என்ன ஆகும்னா சில சமயம் என்ன ஆயிடும், தோல்வி ஏற்படும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அதுல வந்து என்ன நிலை அவங்களுக்கு, அந்த மாதிரி தோல்வி அடைகிறவங்களுக்கு என்ன நிலைன்னும் போது, கொஞ்ச காலம் பயிற்சி பண்ணவங்க தோல்வி அடைஞ்சாங்கன்னா நல்ல குடும்பத்திலும் செல்வீகமான குடும்பத்திலும் பிறப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ரொம்ப நாள் அஷ்டாங்க யோகத்துல இருந்து அவங்க வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க, மனத்தை நிலைநிறுத்துறதுல அவங்களுக்கு தோல்வி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ஆன்மீக குடும்பத்துல பிறப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், பக்தி மார்க்கம், பக்தி சேவைன்றது அழியாதது. அது பிறவிக்கு பிறவி நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த பிறவில நம்ம எந்த அளவு நம்ம பக்தி பண்றோமோ, அது ஒருவேளை பகவானிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்காத பட்சத்துல நம்ம வந்து முக்தி அடையல இந்த பிறவில, அந்த அளவுக்கு நம்ம பக்தியில பெர்ஃபெக்ஷன் வரல அப்படின்னா, அப்ப என்ன ஆகும்னா அடுத்த பிறவியும் நமக்கு பக்தி மார்க்கத்துல ஈடுபடுற ஒரு பிறவியா தான் பகவான் கொடுப்பாங்க. அப்ப அதுல நம்ம இன்னும் நல்லபடியா நம்மள பக்தியில முன்னேற்றத்தை கொண்டு வர மாதிரியான பிறவிதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் இங்க தாத்பரியம். சரிங்களா? அப்ப பக்தி பண்றதுன்றது ஒரு பிறவியோட நின்றாது, அடுத்தடுத்த பிறவில பெர்ஃபெக்ஷன் வந்து நம்ம அப்போ பகவானை அடையிற வரைக்கும் அது நம்மள தொடர்ந்து இருக்கும். பகவானை அடைஞ்சதுக்கு அப்புறம் பக்தி தான் பண்ணுவோம். அப்புறம் தோல்வியுற்ற யோகிகளின் இலக்கு என்னன்றத பார்த்தா, அப்புறம் பக்தி யோகம் தான் மிக உயர்ந்த யோகம் அப்படின்றத பகவான் வந்து 6.47 சொல்லியிருந்தாங்க. யுக்த மனோ மதஹ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 7 அதோட சுருக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கிருஷ்ணர் பற்றிய அறிவின் மகிமை 7.1 7.3 வரைக்கும். கஷ்டின் மாம் வேதி தத்வதஹ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல் பற்றிய அறிவு அது வந்து 7.4 7.12 வரைக்கும். பிரகிருதி மித்திமே பராம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல் 7.13 7.19 வரைக்கும். அது வந்து மாம் ஏவையே பிரபத்யந்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக தேவ மற்றும் தேவி வழிபாடு 7.20 7.25 வரைக்கும். மழைவ விகிதான் ஹீதான் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்க்கலாம். லலிதா மாதாஜி 7.1 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சப்தமோऽध्याय ஞான விஞ்ஞான யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாசக்த மனா பார்த்த யோகம் யுஜ்ஜன்மதாஸ்ரயः அசம்சயம் சமக்ரம் மாம் யதா க்யாஸ்யசி தத் ச்ருணு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. இந்த தத் ஸ்ருணு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதுதான் அதாவது கேட்கும் நிலைப்பாடு. அதுதான் நம்ம இப்ப இன்ட்ரடக்ஷன்ல பார்த்தோம். அது ரொம்பவே முக்கியம். பகவான் கிட்ட இருந்து கேட்கணும், இல்ல பியூர் டிவோட்டிஸ்ட் இருந்து கேட்கணும். அப்படி கேட்கும்போது பகவான், நம்ம இதயத்துல இருக்கிற பகவான் என்ன பண்ணுவாங்க, நம்ம அந்த ஆசை மட்டும் பட்டா போதும் அதற்கான எல்லா வழிகளையும் அவங்களே நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பக்தி மார்க்கத்துல அவங்களை அடையணும் நம்ம ஆசைப்பட்டோம்னா அதுக்கு எல்லா வேலையும் பகவான் வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட உள்ள அந்த இது பாபங்கள்லாம் தொலையும், அஞ்ஞானம் வந்து விலகும். அதுக்கப்புறம் நம்ம ஞானத்தோட பகவானை பக்தி செய்வோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானை அடைவோம், திருப்தி பண்ணுவோம். அப்ப அது கேட்கறதுன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். இன்னொன்னு என்னன்னா, நம்மளோட இது பாரம்பரியத்திலே பாத்தீங்கன்னா, பகவான் வந்து ஞானங்களை கொடுத்தாங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா. பிரம்மாவுக்கு, மகாலட்சுமிக்கு, சிவபெருமானுக்கு, 4 குமாரருக்கு எழுதிலாம் கொடுக்கல. என்ன பண்ணாங்க, உபதேசம் தான் இல்லைங்களா. அவங்களுக்கு உபதேசங்களை கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்க குரு, அந்த குரு இன்னொரு டிசைபிளுக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. அப்போ விஷயங்கள் எப்படி பரிமாற்றம் ஏற்படுது, சொல்லி இன்னொருத்தவங்க கேட்டு அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்றாங்க. அப்ப கேட்கும் வழியில தான் இந்த சம்பிரதாயங்கள், நம்ம தாத்பரியங்கள் எல்லாமே வளர்ச்சி அடையுதுன்றதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. பரிமாற்றம் ஏற்படுதுன்றதையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கேட்கும் திறன்றது ரொம்ப சாதாரண ஒரு திறன் கிடையாது. 5 புலன்களே ரொம்ப சென்சிட்டிவானது. ஏன்னா நம்ம ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும்போது எப்படி அது நம்மளை எழுப்புதோ, அதே மாதிரி நம்ம இப்ப ஆழ்ந்த அறியாமையில இருக்கோம் இல்லைங்களா. நம்மள வந்து இந்த மாதிரி பகவானை பத்தின விஷயங்களை கேட்க கேட்க அந்த அறியாமை நம்மளை விட்டு போய் நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றதான் இங்க முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். அப்ப பகவான் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, பிரித்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் பகவான் மேல ஆசைப்படணும். ஆசைப்படாம இருக்க மாட்டோம், ஆசை பகவான் மேல படணும். மனதை பகவான் மேல நினைத்து என்னை பற்றிய முழு உணர்வில்
அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்ல கிருஷ்ண இது 5வது அத்தியாயம் என்ன பார்த்தோம்? கிருஷ்ண உணர்வில் செயல்கள். அப்போ பகவானோட உணர்வில் நம்ம இருக்கணும். எந்த செயல் காலையிலிருந்து நைட் வரைக்கும் நம்ம செஞ்சாலும் அது எல்லாமே பகவான் சம்பந்தப்பட்டதா இருக்கிற மாதிரி நம்மள பார்த்துக்கணும். யோகத்தை பயில்வதன் மூலம், சரிங்களா, இதுதான் யோகம். அப்போ இதை பயில்வதன் மூலம் பகவானை நம்ம கண்டிப்பா அடைவோம் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம எப்படி இது வரைக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. ஆனா இனிமே ப்ராசஸ் என்ன அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிடுவாங்க. மாதாஜி 7.2 ஸ்லோகம். ஞானம் தேஹம் சவிஜானம் இதம் வக்ஷ்யாம்ய சேஷதः யஜ்ஞாத்வா நேஹ பூயோன்யத் ஞாதவ்யமவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இருக்காது. பகவான் அதாவது இனிமே சொல்ல போற விஷயங்கள் பக்தி யோகத்துல சாதாரண அறிவுன்றது இந்த ஜட உலகம் பத்தின விஷயங்கள், அதுக்கப்புறம் தெய்வீக அறிவுன்றது பக்தி மார்க்கமான விஷயங்கள். இது எல்லாத்தையுமே நமக்கு பகவான் கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியதுன்றது எதுவுமே இருக்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இது நிறைய இடத்துல நம்ம பார்ப்போம். பகவான் ஞானம் அப்படின்னா என்னன்றதை 13வது அத்தியாயத்துல கொடுத்திருப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதுதான் ஞானம். இதை தாண்டி வேற என்ன தெரிஞ்சுக்கிட்டாலும் அது அஜ்ஞானம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ பகவத்கீதைன்றது எப்படி பகவான் அப்சல்யூட்டோ கம்ப்ளீட் இல்லைங்களா, முழுமையானவங்களோ, அதே மாதிரி பகவத்கீதையும் முழுமையானது, பாகவதமும் முழுமையானது. இதை ரெண்டுத்தையும் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்கு வேற எதுவும் மார்க்கம் தேவையே படாது அப்படின்றத இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.3 ஸ்லோகம். மனுஷ்யாணாம் சகஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சின்மாம் வேத்தி தத்வதः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்கள் கூட யாரேனும் ஒருவனை என்னை உண்மையாக அறிகின்றான். மகன் என்ன சொல்றாங்க? நிறைய பேர் பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க, சரிங்களா? ஆனா அதுல யாராவது கொஞ்சம் தான் அடைவாங்க. அப்படி பக்குவம் அடைந்தவங்கள கூட யாராவது ஒருத்தவங்க தான் பகவானை முழுமையா தெரிஞ்சுப்பாங்க. பகவான் ரிலேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறவங்கன்றாங்க ரொம்ப கம்மியான பேர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மேரத்தான் ரேஸ் அதுல நிறைய பேர் கலந்துப்பாங்க. நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, பாதிலே கிவ் அப் பண்ணிடுவாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால கிவ் அப் பண்ணிடுறாங்க இல்லைங்களா? ஆனா கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கிறவங்க போய் அந்த பிரைஸை வின் பண்றாங்கன்றத பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம ஆன்மீகத்துல நிறைய பேர் வருவாங்க. ஆனா அதுல ஒரு சிலவங்க பல காரணங்களால அதுல அப்படியே பாதியில விட்டுருவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலவங்க தான் பக்குவம் அடைந்தவர்கள் கூட ஒரு சிலவங்க தான் பகவானை முழுமையா தெரிஞ்சுக்கிறாங்க. முழுமையா தெரிஞ்சுக்கிறாங்கன்னும் போது பகவானை அவங்க அடையிறாங்கன்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.4. பூமிர் ஆபோ அனலோ வாயு கம்மனோ புத்திரேவச்ச அஹங்கார இதீயம் மே பின்னா பிரகிருதிரஷ்டதா. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகங்கள் இனிமே வர்றதெல்லாம் பகவானை பத்தின விஷயங்களா இருக்கும். பக்தி யோகத்துல நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல இப்ப நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, ஜட சக்தி 3 சக்திகள் உண்டு. ஜட சக்தி, ஆன்மீக சக்தி, அப்புறம் நம்ம ஆன்மா, சரிங்களா, ஜீவாத்மா. அது தட்டா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மார்ஜினல் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்ப 3 சக்திகள் உண்டு. அதுல பகவானோட ஒரு சக்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட சக்தி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? அதுதான் இந்த ஜட உலகத்தில் உள்ள சக்தி அப்படின்றது. அது என்னென்ன அப்படின்றத இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கிறோம். 8 விதங்கள். அது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8ம் சேர்ந்தது இந்த பிரிந்த ஜட சக்தி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பகவானை விட்டு பிரிஞ்சிருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த பிரிஞ்ச ஜட சக்தி அப்படிலாம் என்னன்னு, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியா அதை ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம இந்த 8 விஷயத்தையும் ஒண்ணு நம்ம பஞ்சபூதங்களான உடல் இல்லைங்களா, இந்த சரீரம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதால செய்யப்பட்டது இந்த உடல். அதே மாதிரி புத்தி, அகங்காரம், இது மனம், புத்தி, அகங்காரம், இது இந்த ஸ்தூல சரீரம் இல்லைங்களா? அப்போ இந்த ஸ்தூல சரீரம் இந்த ஜட உடலும், இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே இதுதான் பகவான பிரிஞ்ச அதாவது பகவானோட பிரிந்த ஜட சக்தின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஆத்மா மட்டும் நிலைச்சிருக்கும் போது நம்ம பகவானை அடைய முடியும். இந்த 2 விஷயமும், ஸ்தூல சரீரமும் இந்த இது மெட்டீரியல் கிராஸ் பாடி இருக்கு இல்லைங்களா, பஞ்சபூதங்களான சரீரம், இது 2ம் இருக்கிற வரைக்கும் நம்மளால பகவானை அடைய முடியாது இல்லைங்களா? அப்ப இந்த 2ம் என்னது? ஜட சக்தி. பகவானோட மெட்டீரியல் எனர்ஜி, பிரிந்த ஜட சக்தி அப்படின்றது பகவானோட பகவான்ல நம்ம பிரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? பகவானோட நம்ம நித்திய சூரிய கோலோகம் வைகுண்டத்துல இல்ல, ஜட உலகத்துல இருக்கோம்ல.
அதுதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8 சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகள் ஆகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 7.5 ஸ்லோகம். अपरेयमितस्त्वन्यं प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां महाबाहो य एदं धार्यते जगत्. हरे कृष्णा. மாதாஜி தேங்க்யூ so much. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது பிரிந்த ஜட சக்தி பார்த்தாச்சு. இதை விட உயர்ந்தது ஒண்ணு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா பார்த்தோம்னா எல்லாமே பிரம்மன் தான். சரிங்களா? ஜட சக்தியும் வந்து பிரம்மன். ஏன்னா அதுவும் என்னைக்குமே அழியாது. அதுல மாற்றங்கள் தான் ஏற்படுமே தவிர ஜட உலகம் நித்தியமானதுதான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஜீவாத்மாவும் நித்தியமானது, பிரம்மன் நிலைப்பாடு. பகவானும் பிரம்மன் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா வந்து பகவான் உயர்ந்தவங்க, நம்ம எல்லாரும் வந்து அவங்கள விட தாழ்ந்தவங்க அப்படின்ற பட்சத்துல ஜட சக்தியோட உயர்ந்தது ஜீவாத்மா, ஜீவாத்மாவோட உயர்ந்தவங்க பகவான். அப்படி அந்த நிலைப்பாட்டில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்று உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. எதற்கு அப்பால்? இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பிரிந்த ஜட சக்தி, இந்த 8 விஷயங்கள் கொண்டது. இதை விட உயர்ந்த ஒரு சக்தி இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவாத்மா. அது என்ன பண்ணுதான், இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை, இந்த ஜட இயற்கையை பார்த்தோம் இல்லைங்களா, இந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக, நம்மளோட சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக நம்ம நிறைய செயல்கள் ஈடுபடுறோம் இல்லைங்களா, அப்ப தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக, நம்மளோட விருப்பப்படி நம்ம வாழ்க்கை வாழ்றோம் இல்லைங்களா, பகவான் குறிப்பிட்ட விதம் இல்லாம, அப்போ அந்த மாதிரி வாழ ஜீவாத்மாக்களை உள்ளடக்கியது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். துர்கா மாதாஜி 7.6 7.7 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிவோட்டிஸ் ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? உங்களை நான் அன்மியூட் பண்றேன். ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. மாதாஜி. 7.6 ஏதத்யோனிஹி பூதானி. படிக்கட்டா மாதாஜி? அவசியம் மாதாஜி. நம்பர் சொன்னேன் உங்களுக்கு. அதான். ஏதத்யோனிஹி பூதானி சர்வாணி உபகாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதஹ தவ பிரளயஸ்ததா மத்தஹ பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மஹி சர்வம் இதம் ப்ரோதம் சூத்ரே மணிகணா இவ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ so much. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வளவு கேக்குது இல்லைங்களா என்னோட வாய்ஸ்? எஸ் மாதாஜி. இல்ல இன்டர்நெட் அன்ஸ்டேபிள் காமிச்சது, அதுவும் பார்த்தேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஜெயஸ்ரீ மாதாஜி. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. அப்போ எதொன்னுலாம் இந்த ஜட உலகத்துல இருக்கோ அதெல்லாம் இந்த 2 விஷயங்கள் தான். சரிங்களா? படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவை. ஒண்ணு வந்து ஜீவாத்மா, இன்னொன்னு இந்த ஜட சக்தி, அதாவது ஜட இயற்கை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இது 2ம் சேர்ந்ததுதான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே. ஜடமாக இருக்கிறதுன்றது இந்த ஜட சக்தி. சரிங்களா? அதாவது மகா தத்துவம் நம்ம சொல்லுவோம். 24 எலிமெண்ட்ஸ் கொண்டது, 24 பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்டது இந்த ஜட உலகம்ன்றது நம்ம தெரிஞ்சுப்போம். அது 13வது அத்தியாயத்தில் நம்ம விரிவா பார்க்கலாம் ஓரளவுக்கு. சரிங்களா? அப்ப ஜடமாகவும் ஆன்மீகமாகவும், ஆன்மீகமா எது இருக்கு? நம்ம ஆத்மா இல்லைங்களா? ஆத்மா எப்பயும் ஸ்பிரிட் சோல் சொல்றோம். நம்ம என்னது பகவானோட சேர்ந்தவங்க அப்படின்னு தெரியுது இல்லைங்களா? அப்ப ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஏன்னா எல்லாருமே பகவான்கிட்டேருந்து வந்திருக்கோம் அப்படின்றதுக்கான விஷயங்கள் தான் இங்க பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. எல்லாமே பகவானோட பகவான் கிட்ட இருந்து வந்த ஸ்லோகங்கள் இல்லைங்களா? அப்படின்னும் போது இதெல்லாமே நம்ம எந்த ஒரு விஷயம் இந்த உலகத்துல நம்ம பார்த்தாலும் அது
லிவிங் என்டிட்டியா இருக்கட்டும், நான் லிவிங் என்டிட்டியா இருக்கட்டும், எல்லாமே பகவானுடைய திருமேனிலேருந்து வந்தது. அதனால தான் அந்த காலத்துல பெரியவங்க எதையுமே உதாசீனப்படுத்த மாட்டாங்க. பூமி மேல காலை வைக்கும் போதும், காலையில எந்திச்சு காலை வைக்கும் போதுமே அவங்க வந்து அதை வந்து மரியாதையோட வணக்கம் செலுத்துவாங்க. எந்த ஒரு ஜட பொருள் அவங்க வந்து காலால தீண்டினா கூட அதை வந்து உடனே தொட்டு கும்பிடுவாங்க இல்லைங்களா? இதெல்லாம் என்ன தாத்பரியம்னா, எல்லாமே பகவானுடைய திருமேனி சம்மந்தப்பட்டது. அப்படின்னும் போது நம்ம எதையுமே அவமரியாதை பண்றதுன்றது ரொம்பவே உசித்தமானது கிடையாது. ஹரே கிருஷ்ணா. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா? எல்லாராலையும் பகவானை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியல இல்லைங்களா? நம்ம பகவத்கீதை பாகவதம் கூட நம்மளே படிச்சோம்னாலும் கூட நம்மளால அந்த ஆழ்ந்த தாத்பரியத்தோட நம்மளுக்கு வந்து புரிதல் ஏற்படுமானா அவ்வளவு சுலபத்துல நம்மளுக்கு ஏற்படாது இல்லைங்களா? அப்போ பகவான் வந்து எப்படி இல்ல, ரொம்ப எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப வெளிப்படையா இல்ல. ஆனால் எல்லாமே பகவானை சார்ந்துதான் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு என்ன உதாரணம் அப்படி பாத்தீங்கன்னா, நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல. அதாவது ஒரு முத்து மாலை இருக்கு. அதுக்குள்ளார நூல் இருக்கு இல்லைங்களா? அந்த நூலாலதான் அது எல்லாமே ஒண்ணோட ஒண்ணு இணைஞ்சு ஒரு மாலையா அழகா தெரியுது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த உலகம், ஜட உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆன்மீக உலகம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எல்லாமே அதோட இயற்கையில நல்லபடியா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் பகவானே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் இந்த ஜட உலகமா இருக்கட்டும், ஆன்மீக உலகமா இருக்கட்டும், எல்லாமே யாரையே சார்ந்திருக்கு? பகவானே சார்ந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா வெளிப்படையா நம்மளுக்கு அது தெரியாது. நம்ம எல்லாரும் பகவானே தான் சார்ந்திருக்கோம்ன்றது நம்ம இந்த மாதிரி சாஸ்திரங்கள்லாம் படிக்க படிக்கதான் நம்மளால அதை நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 7.8 ஸ்லோகம். நான் படிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரசோ அஹம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூர்யயோः பிரணவ சர்வேதேஷு சப்த கே பௌருஷம் மிருஷுः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். இப்போ எல்லாமே பகவானை சார்ந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம மட்டும் இல்ல, ஆத்மா மட்டும் இல்ல, எல்லாமே அப்படின்னும் போது பகவான் எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்கன்றத நம்ம இனிமே வர ஸ்லோகங்கள்ல கொஞ்சம் பார்ப்போம். சரிங்களா? 9வது அத்தியாயம், 10வது அத்தியாயம் எல்லாத்துலயும் நம்ம இந்த புரிதலை நல்லபடியா எடுத்துக்க முடியும். இந்த புரிதலை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி புதுசா பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இத வந்து இந்த தாத்பரியத்துல தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் நம்மளால நல்லபடியா பகவானை தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். என்னன்னா இதுல எல்லாத்துலயும் பகவான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீரின் சுவை நானே, நெருப்பில் உள்ள வெப்பம் நானே அப்படின்றத குறிப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க எல்லா இடத்துலயும். சரிங்களா? இது மட்டும் இல்ல, 10வது அத்தியாயத்திலும் இது மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் உண்டு. 9வது அத்தியாயத்திலும் உண்டு. அப்ப எல்லாத்துலயும் நானே நானேன்னு சொல்லும்போது வெளியில இருந்து கேட்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு ஆர்குமெண்ட் வைப்பாங்க. அகங்காரம்ன்றது கூடாது. ஆனா பகவத்கீதையில பகவான் எல்லா ஸ்லோகத்திலயும் நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறவங்க அவங்க. ஆனா அவங்களே வந்து நான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம்னு சொல்றாங்களே அப்படின்றத நம்ம கிட்ட கேட்பாங்க. சரிங்களா? அப்போ அதற்கு நம்ம கிட்ட ஒரு விடை இருக்கணும் இல்லைங்களா? நம்மள பகவத்கீதைய பரம்பரையில இருந்து கத்துக்கிறோம். அப்ப நம்ம அதற்கான பதில் நம்ம நல்லபடியா அவங்களுக்கு கொடுக்கணும்ன்ற பட்சத்துல எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்கூலோட பிரின்சிபால் இருக்காங்க, இல்ல ஒரு கம்பெனியோட ஓனர் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட போயிட்டு நீங்க இந்த கம்பெனில என்னவா இருக்கீங்கன்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இந்த கம்பெனியோட முதலாளி அப்படின்னு தான் சொல்லுவாங்கல்ல. இது என்னோட கம்பெனி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்ல இது என்னோடதுன்னு சொன்னா இது அகங்காரமா தெரியும், அதனால நான் அப்படி சொல்ல மாட்டேன். இது வந்து நான் இந்த கம்பெனில ஒரு செக்யூரிட்டியா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது இல்லைங்களா? இது என்னோட கம்பெனி அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஒரு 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 கம்பெனியோட ஓனர்ட்ட போய் கேட்டோம்னா. அப்ப அது அகங்காரத்தில் சொல்றதா இல்ல உண்மையிலே சொல்றாங்களா அவங்க அப்படின்னு பார்த்தா அவங்க உண்மையை சொல்றாங்க, நிதர்சனத்தை சொல்றாங்க. இது என்னால உருவாக்கப்பட்டது, இது என்னோடது அப்படின்றத அவங்க சொல்றாங்க இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல நம்மளும் யோசிச்சோம், இந்த பகவத்கீதை நல்லபடியா நம்ம வந்து உள்வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா
இது எல்லாமே பகவானுடைய திருமேனிலேருந்து வந்தது. அப்ப அந்த இடத்துல அது அகங்காரம் அப்படின்றது கிடையாது. உண்மையை நம்மளுக்கு பகவான் சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் இல்லைன்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எல்லாம் என்னோடதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? எதா இருந்தாலும் இது என்னால நடத்தப்பட்டது, என்னால செய்யப்பட்டதுன்ற எண்ணத்துல தான் நம்ம எல்லாருமே இருக்கோம் இல்லைங்களா? ஆனால் இதெல்லாமே பகவானோடது அப்படின்றத பகவான் நமக்கு உணர்த்துறதுக்காக கொடுக்கப்பட்ட ஸ்லோகங்கள் அப்படின்ற ஒரு உணர்வோட நம்ம இதை நல்லபடியா புரிஞ்சுக்கும் போது அர்ஜுனரோட இடத்துல இருந்து நம்மளாலையும் பகவத்கீதையை உணர முடியும். அப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரியன் சந்திரனின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதனின் திறமையாகவும் இருப்பது நானே அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்போ எதனால நம்ம எல்லாத்துலயும் பகவானை பார்க்கணும்? பிரிந்த ஜட சக்தியிலயும் பகவான் இருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்கிறோம் இப்ப. சரிங்களா? நீர் அப்படின்றது, அப்புறம் ஒளி, இதெல்லாம் ஆத்மாவை நம்ம பார்க்கறது இல்லை இல்லைங்களா? இப்ப நீர்ன்றது ஒரு வஸ்துவா நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அதற்கும் தேவர்கள் இருக்காங்க, ஒரு விஷயத்துக்காக இப்ப சொல்லுவோம். அப்படின்னும் போது நானே நீரின் சுவை அப்படின்றாங்க பகவான். அப்போ எல்லா வஸ்துவிலையும் பகவானோட சம்பந்தம் உண்டு. அப்ப நம்ம எந்த ஒரு வஸ்துவை பார்த்தாலும் அது பகவானோட சம்பந்தப்படுத்தி பார்க்கும்போது நமக்கு நம்மளை சுத்தி பகவான் இருக்காங்க. நம்ம பகவான் விட்டு பிரிஞ்சு அந்த ஒரு உணர்வோடய நம்ம இருக்கவே முடியாது. சரிங்களா? இப்ப நம்ம தினமும் தண்ணீர் குடிக்கிறோம். தண்ணீர் குடிக்கும் போது அந்த தாகம் நம்மளுக்கு தனியும் போது அந்த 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 ஒரு இன்பம் இருக்கு இல்லைங்களா? அது பகவானால கொடுக்கப்படுறது இல்லைங்களா? ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு நெகிழ்ச்சி, அந்த ஒரு இனிமையை பகவான் கொடுக்குறாங்க. அப்ப நீரில் உள்ள சுவை நானே. அப்ப தண்ணீர் அருந்தும் போதெல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு பகவானை நினைச்சுக்கிட்டு நம்ம எடுத்துக்கும் போது நம்ம பகவானோட சம்பந்தப்பட்டே இருப்போம். சூரிய சந்திரன் ஒளியும் நானே அப்படின்றத பகவான் சொல்லுவாங்க. அப்ப எப்ப வெளிச்சத்தை பார்த்தாலும், இப்ப நம்ம எந்த இடத்துல, அதாவது சூரியனோட ஒளி, சந்திரனோட ஒளி அப்படின்னாலே அது பகவானோட தேஜஸ்ல இருந்து வர்றதுதான். சரிங்களா? அப்போ எந்த ஒரு ஒளியா இருந்தாலும் அது பகவானோட சக்தியிலேருந்து கிடைக்கப்பட்டது. தேவர்களுக்கு அது பகவான் கொடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது எல்லாம் ஒளி அப்படின்னால அது பகவான் அப்படின்னு. அப்ப நம்ம எப்ப நம்ம வெளிச்சத்துல இருக்கும் போதும் பகவானோட சம்பந்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக நம்ம அதே மாதிரி ஓம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? அப்ப பகவான் வேதத்தில் உள்ள ஓமாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதற்குன்னே தனி அர்த்தமும் உண்டு. அப்புறம் ஆகாயத்தில் சப்தமாக இருக்கின்றேன். எந்த ஒரு சப்தம் கேட்டாலும் அதுல பகவானோட சக்தி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மனிதரின் திறமையாகவும் இருப்பது நானே. அப்ப இந்த ஒரு வார்த்தை போதும், நம்ம எந்த ஒரு அச்சீவ்மெண்ட் இந்த வாழ்க்கையில பண்ணாலும் அதற்கு நம்ம பொறுப்பு கிடையவே கிடையாது. மனிதரில் திறமையாக இருப்பது நானே. இப்ப நம்ம ஒரு விஷயம் நம்ம அச்சீவ் பண்றோம் இந்த வாழ்க்கையில அப்படின்னா, அந்த திறமை பகவானால கொடுக்கப்பட்டது. பகவானே அந்த திறமை அப்படின்னு பகவான் தான் அதை அச்சீவ் பண்றாங்க. நம்பன்னு சொல்லிக்கிறதுன்றது அவ்வளவு உயர்ந்தது கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப மனிதரில் திறமையாக இருப்பது யார் ஒருத்தங்க இதை நல்லபடியா புரிஞ்சுக்கிறோமோ, நம்ம அடுத்தது என்ன பண்ண மாட்டோம்னா, என்னால் இந்த காரியம் நல்லபடியா நடந்தது அப்படின்றத நம்ம சொல்லவே மாட்டோம். ஏன்னா பகவான் சொல்லிட்டாங்க இந்த ஸ்லோகத்துல, மனிதர்கள் உள்ள திறமையாக நான் இருக்கின்றேன் அப்படின்றது. அப்போ நம்ம ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணா அது பகவான் அச்சீவ் பண்ணது. அதனாலதான் பக்தர்கள் எப்பவுமே ஏதாவது நல்லது நடந்துன்னா பகவானோட அனுகிரகத்துல நல்லபடியா நடந்தது அப்படின்றத அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த நிறைய ஸ்லோகங்கள் உண்டு. அதோட சார்ட் தான் இது. சுவை, அது தண்ணீர்ல சுவையா இருக்காங்க. அப்புறம் சூரியன் சந்திரன்ல ஒளியா இருக்காங்க. வேத மந்திரத்தில் ஓம். ஈத்தர், அது ஆகாயத்துல ஒளியா இருக்காங்க. மனிதன் திறன். பூமி மனம், பூமியில மண் வாசனை இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த வாசனை நுகர்றோம் இல்லைங்களா? அது அந்த வாசனை பகவானோடது. அப்ப தீ வெப்பம், நெருப்பில் உள்ள வெப்பம், அந்த வெப்பமும் பகவான். உயிரினங்கள்ல வாழ்க்கையா இருக்காங்க. அனைத்து சன்னியாசிகளோட தவம், இப்ப நம்ம சாண்டிங் பண்றோம், அது தவம் கலிகாலத்துல. அப்போ அந்த தவம் பகவானா இருக்காங்க. அனைத்து இருப்புகளும் அசல் விதை. அப்புறம் புத்திசாலி, நுண்ணறிவு. நம்ம புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்த செஞ்சாலும் கூட அது யாரு? பகவான். ஒவ்வொரு புத்திசாலித்தனத்துல நுண்ணறிவா யாரு இருக்காங்க? பகவான் இருக்காங்க. அப்ப நம்ம என்ன ஒண்ணு அச்சீவ் பண்ணாலுமே அது பகவான் தான். அப்போ நம்ம எல்லாமே பகவானால நடக்கப்பட்டுச்சு. அதனாலதான் எந்த ஒரு டிவோட்டியும் இட்ஸ் பிகாஸ் ஆஃப் லார்ட்ஸ் மெர்சி அப்படின்றதான் சொல்லுவாங்களே தவிர நான் செஞ்சேன் அப்படின்றத சொல்லவே மாட்டாங்க. ஆனா இதுல எல்லாத்துலயும் பகவான் என்ன சொல்றாங்க? இதெல்லாம் நானா இருக்கேன் அப்படின்றாங்க. அப்படின்னா அது உண்மை அப்படின்ற தாற்பயத்தில் நம்ம எடுத்துக்கும் போது சரியான புரிதலை நம்மளால எடுத்துக்க முடியும். சக்தி வாய்ந்த மனிதர்கள்ல வலிமை, வலுவான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் அதுல உள்ள வலிமை பகவான். அப்புறம் செக்ஸ் வாழ்க்கை மத கொள்கைகளுக்கு முரணானது அல்ல. அப்ப சாஸ்திரப்படி உள்ளது
நன்மை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.12, 7.13. Sridhar Prabhuji, Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Prabhuji, pranams. ये सैव सात्विका भावा राजसास्तामसाश्च ये मत्त एवेति तान् विद्धि नत्वहं देषु ते मही त्रिभिर्गुणमयैर्भावैर् येभिः सर्वम् इदं जगत् मोहितं नाभिजानाति मां येभ्यः परम् अव्ययम्. Hare Krishna Prabhuji, thank you so much. சத்துவம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை என்னுள் அடக்கம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? சத்துவம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும், நம்ம எந்த ஒரு நிலையில இருந்தாலும் சரிங்களா, அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை. ஏன்னா இந்த 3 குணத்தையும் படைச்சதே பகவான் தான் இல்லைங்களா? அப்போ பகவானால கொடுக்கப்பட்டது. அப்போ ஆனா பகவான் இதோட சம்பந்தப்பட்டிருக்காங்களா? கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க ரினௌன்ஸ்ட் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. இப்ப பாத்தீங்கன்னா விஸ்வரூபம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? பகவானுக்குள்ள எல்லாரையும் பார்க்க முடியும் அதுல இல்லைங்களா? இப்ப நம்மளுக்குள்ளார பகவான் வந்து பரமாத்மாவா இருக்காங்க, நம்மளுக்குள்ள ஒரு பகுதியா பகவான் இருக்காங்களான்னா கிடையாது இல்லைங்களா? அதாவது நம்மளோட கண்ட்ரோல்ல நம்மள சம்பந்தப்படுத்தி நம்மள டிபெண்ட் பண்ணி அப்படிலாம் கிடையாது இல்லைங்களா? ஆனா நம்ம எல்லாரும் பகவானை டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கோம்ன்றத நம்ம விஸ்வரூப தரிசனத்துல பார்க்கிறோம். எல்லாருமே பகவானுக்குள்ளார இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப எல்லாமே பகவானுக்கு உட்பட்டது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் நான் ஜட இயற்கை குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மாறாக அவை எனக்குள் அடக்கம். எல்லா விஷயங்களும் ஜட உலகத்தில் உள்ள எல்லாமே பகவானுக்குள் அடக்கம் விஸ்வரூப தரிசனத்துல பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த தாத்பரியத்துல இதை நம்ம எடுத்துக்கணும். சத்துவம் ரஜஸ் தமஸ் என்னும் 3 வகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். எதனால நம்மளால பகவானை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு பக்தி சேவையில் ஈடுபட முடியல அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முக்குணங்கள் தான் காரணம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதனால நம்மளால பகவான் மேல முழுமையான பக்தியில் ஈடுபட முடியலன்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதுல இருந்து வெளியில வரணும் இல்லைங்களா? முக்குணங்கள் தான் காரணம் தெரிஞ்சு போச்சு, பகவானோட நம்மள பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் தெரிஞ்சு போச்சு. அப்ப இல்ல நம்ம எப்படி வெளியில வர்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாதாஜி 7.14 ஸ்லோகம். Hare Krishna, Sri Vidya Mataji. இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஸ்லோகம் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம். பிரணாம் மாதாஜி. தெய்வீம் ஏஷா ருணமயி மம மாயா துரத்யாயः மாமே வயே பிரமதந்தே மாயாமேதாம் தரந்தி தே. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் முக்குணங்களால் எனது ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தியை வெல்வதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? இந்த முக்குணங்களோட தாத்பரியத்துல இருக்கிறதுனால தான் நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியலன்னு பார்த்தோம். அப்போ இந்த ஜட இயற்கையும் எனது தெய்வீக சக்தி தான். பகவானோட சம்பந்தப்பட்டது எல்லாமே தெய்வீகம் தான் சரிங்களா? ஆனா என்ன இதுல மாற்றங்கள் உண்டு அப்படின்றத நம்ம எங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாற்றங்கள் தான் உண்டே தவிர ஆனா ஜட இயற்கை என்னைக்குமே உள்ளதுதான். முக்குணங்களும் என்னைக்குமே நித்தியமா உள்ளதுதான். அப்ப அதுவும் எனது தெய்வீக சக்தி தான். அப்ப ஜட இயற்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. யாராலையும் இத வெல்றதுக்கு முடியாது அப்படின்னு நம்ம தெளிவா இதுல தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் என்ன பண்ணாலும் இதுல நம்மளால வெளியில் வர முடியும்? என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். அப்போ இதுதான் மார்க்கம். பகவான் கிட்ட சரணம் அடையணும். பக்தி சேவையில ஈடுபட்டால் மட்டுமே இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றத பார்ப்போம். முக்குணங்கள் பத்தி நிறைய நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனா முக்குணங்களை பத்தி தெளிவா நம்ம ஞான யோகத்துல நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா? என்னென்ன குணங்கள்னால எதனால நம்ம பந்தப்படுறோம், அதோட இலக்கு என்ன, அதுல என்ன மாதிரி குணங்கள்ல நம்ம இருப்போம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு 3 சக்திகள் அப்படின்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஜட இயற்கையின் முக்குணங்கள், இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இது நம்மளுக்கு அந்த என்ன சொல்றது, அந்த
இந்த ஜட உலகத்துல இருந்து வெளியில வர்றதுக்கான மார்க்கத்தை கொடுக்கிற ஸ்லோகம். சரிங்களா? ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். பகவான் இதுல அதுக்கான உபாயத்தை கொடுத்திருக்காங்க. நம்ம இதுல இருந்து வெளியில வர்றதுக்கான உபாயம். மத்தாஜி 7.15 ஸ்லோகம். நான் வாசிக்கிறேன் மாதாஜி. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமாம் துஷ்கிருதினோ மூடாக பிரபத்யந்தே நராதமாக மாயயா பஹுதஜ்ஞானாக ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so much. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களுமான அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்றும் சரணடைவதில்லை. நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? இந்த 3 குணங்கள்ல நம்ம எல்லாம் தாக்கத்துல இருக்கனால பகவானை முழுமையாக புரிஞ்சுக்க முடியல. அப்ப இந்த 3 குணங்கள் தெய்வீக சக்தி பகவானோடதுல அதுல நம்ம வெளியில வரனா பகவான்கிட்ட சரணமடையணும். சரணமடைறதுன்னா பக்தியில ஈடுபடுறது. அப்ப யாரெல்லாம் பக்தியில ஈடுபட மாட்டாங்க அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரனின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்றும் சரணடைவதில்லை அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப துஷ்டர்கள் அப்படின்றதுல என்னென்ன பார்க்கணும்? நாத்திகர். அதுல என்ன பார்க்கணும்னா இவங்கெல்லாம் அறிவாளிகளா இருப்பாங்க. எல்லாமே நிறைய விஷயங்கள்லாம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சயின்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்கல்ல, நிறைய புதுசா கண்டுபிடிப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா அதுல ஒண்ணே ஒண்ணு மிஸ் ஆயிருக்கும். என்னன்னா பகவான்றதை அவங்க நம்ப மாட்டாங்க. பகவான் இல்ல, கடவுள் அப்படின்றது இல்ல, எல்லாமே கெமிக்கல்ஸ்னால உருவானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் அவங்க கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அறிவாளிகள் ஆனால் மாயையில் சிக்கி கொண்டுள்ளனர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? கடவுள்ன்றதை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இதுல உள்ள எல்லாத்தையும் அவங்க நல்லபடியா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்புறம் மூடா அப்படின்றது ஒரு புல்கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும்? முட்டாள்தனம் இல்லையா? சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இன்னும் சிலவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த கழுதை இருக்கு இல்லைங்களா? அதுகிட்ட நம்ம அதோட ஓனர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கேரட் இல்லைன்னா புல்லுக்கட்டை ஒரு குச்சில மாட்டி அது முன்னாடி அப்படியே காமிச்சுக்கிட்டே போவாங்க. அந்த கழுதையும் என்ன பண்ணும்னா, இன்னும் கொஞ்சம் நடந்தா அதை நம்ம சாப்பிடலாம், இன்னும் கொஞ்சம் முன்னாடி நடந்தா நம்ம அதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு நடந்துகிட்டே போகும். ஆனா கடைசியில எல்லா வேலையும் வாங்கிட்டு கொஞ்சமா அதுக்கு புல்லுக்கட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல அது என்ன பண்ணுது? அவ்வளோ உழைப்பையும் செஞ்சுட்டு கொஞ்சமா அதோட உணவை எடுத்துக்குது இல்லைங்களா? அந்த ஓனர் கொடுக்கறது. அந்த மாதிரி சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்குமே நேரம் இல்லாம பக்திக்கு நேரம் இருக்காது, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நேரம் இருக்காது, அவ்வளவும் உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு தூரம் பொருள் திரட்ட முடியுமோ அவ்வளவு பொருள் திரட்டிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த பொருள் திரட்டினதை அனுபவிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்காது, அதே மாதிரி ஆன்மீகத்துல வர்றதுக்கும் நேரம் இருக்காது. அந்த மாதிரி வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம்ல. அவங்களதான் மூடா அப்படின்னு சொல்றோம் நம்ம. சரிங்களா? ஏன்னா எவ்வளவு சம்பாதிச்சாலும் சுக்ருத்தின்னு ஒண்ணு இல்லாத பட்சத்தை அது திரும்பி நம்மளை விட்டு போயிடும். அதே சுக்ருத்தி இருந்ததுன்னா தான் நம்ம கிட்ட அது நிலைச்சிருக்கும். நித்தியமா பணக்காரங்களா இருந்ததாகவும் கிடையாது, நித்தியமா ஏழையா இருந்தவங்களும் கிடையாது இல்லைங்களா? சொல்லுவாங்க எல்லாரும், நான் என்னோட பிள்ளைங்களுக்காக சேர்த்து வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பிள்ளைகளுக்கு அந்த சுக்ருத்தி இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கே அந்த செல்வங்கள்லாம் தானா அமையும். சுக்ருதி இல்ல, அவங்க கஷ்டத்துலதான் இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம எவ்வளவு சேர்த்து வச்சாலும் அது அவங்களுக்கு கிடைக்காமல் போயிடும் இல்லைங்களா? அப்ப சுக்ருத்தியை பொறுத்துதான் எல்லாமே வாழ்க்கை. நம்மளோட கர்ம வினை பொறுத்துதான் வாழ்க்கை. நம்ம அஹ் நல்ல செல்வீகமா இருக்கணும். நம்ம கர்ம வினை இருந்ததுன்னா அது கண்டிப்பா நம்மளே சேரும். நல்ல கர்மம் இல்லை, நம்ம ஏழ்மையில இருக்கணும்னா அந்த ஏழ்மை நம்மள சேரதான் செய்யுமே தவிர, நம்ம நினைச்சு நம்ம ஒரு பிளான் பண்ணி இவ்வளவும் நான் சேர்த்து வச்சு என் பிள்ளைங்களுக்கு அப்பதான் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம்ன்றது அவ்வளவு உயர்ந்தது கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஆன்மீகத்துக்கு நேரம் இல்லாம எப்பயுமே உழைச்சிட்டு இருக்கிறவங்கள மூடா அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அதே மாதிரி மனித இனத்தில் தாழ்ந்தவர் அப்படின்றதுதான். அதுல யாரு இவங்கெல்லாம் என்னன்னா ரொம்ப எல்லாத்துலயும் உயர்ந்திருப்பாங்க. சோசியல் விஷயங்கள்ல எல்லாத்துலயும் உயர்ந்திருப்பாங்க. இதுல ஜஹாய் மத்தாய் அப்படின்னு, அதாவது இவங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோசியலா இருக்கட்டும் இல்லைன்னா ரிலிஜியன் எல்லாத்துலயும் இருக்கும். ஆனா பகவான் விஷயத்துல இவங்களும் ஈடுபட்டிருக்க மாட்டாங்க. இது ஒரு உதாரணத்துல நம்ம பார்த்தோம்னா, இந்த ஜஹாய் மத்தாயின்னு இருக்காங்க இல்லைங்களா? இவங்க பிராமணர்கள் தான். இவங்க சைத்தன்ய மகாபிரபுவோட அவங்களோட ஒரு அவதாரத்தப்ப நடந்த ஒரு கதை தான் இது. சரிங்களா? இவங்க பிராமணர்கள். ஆனால் தன்னோட நிலையெல்லாம் மறந்து பிராமணர்கள் என்ன செய்யணுமோ அதெல்லாம் விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கல்ச்சர் இல்லாம
தவறான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டிலாம் அவங்க சரியா பண்ணாம. அப்படி அவங்க வந்து தாழ்ந்திருக்கிற பட்சத்துல, அவங்க என்ன செயல்கள் நல்லதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யாம, ரொம்ப வந்து அதர்மமான செயல்கள்ல ஈடுபடுவாங்க. அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப பக்தி மார்க்கத்துல போகாம இருக்காங்க இல்லைங்களா? அப்போ என்ன ஆகும்னா, நித்யானந்த பிரபு வந்து அவங்களுக்கு இந்த இது குடுப்பாங்க. நாம சங்கீர்த்தனம், உபதேசங்கள்லாம் எல்லாருக்கும் குடுத்துட்டு இருக்கும்போது, இவங்களுக்கும் குடுப்பாங்க. அப்ப அவங்களுக்கு தன்னிலை மறந்து தவறான பழக்கங்கள் இருந்ததுனால, அவங்க நித்யானந்த பிரபுவ ஹர்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அடிச்சுடுவாங்க. ரத்தம் வந்துரும். அத பார்த்தோனே எப்பயுமே பகவானுக்கு தன்னோட டிவோட்டீஸ் யாராவது ஏதாவது செஞ்சா கோபம் வந்துரும் இல்லைங்களா? அப்போ வந்து சுதர்சனத்த எடுத்து அவங்கள தாக்க வருவாங்க. அப்போ நித்யானந்த பிரபு அவங்கள பாதுகாப்பாங்கன்றது இது வந்து ஒரு பாஸ்ட் டைம் இது சைத்தன்ய மகாபிரபுல. ஆனா இந்த ஜகாயமா தாய் மாதிரி உள்ளவங்கள தான் மனித இனத்தில் தாழ்ந்தவர்கள். பக்தி மார்க்கத்துல அந்த அளவு ஈடுபடாம இருப்பாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி பேய்குணம், ஆசுர பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அசுரர்கள் நம்ம பார்க்கலாம். ராவணன் சரிங்களா? இருக்கறதுலயே வந்து ராவணன் தான் வந்து அசுரர்களே வந்து மிகவும் உயர்ந்த அசுரன் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து அவ்வளவு வந்து ஆளுமையை வந்து அவங்க வந்து செலுத்தினாங்க. அவங்க அசுரனா இருந்தப்ப அப்படின்றது. அப்ப ராவணன் உலகை வெல்ல விரும்புகின்றான். தன்னையே கடவுளா வழிபடணும். இவங்கெல்லாம் வந்து இப்ப நாத்திகர் வந்து கடவுள் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஆசுரபாவம் உள்ளவங்க நான் தான் கடவுள், என்னதான் வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க இல்லைங்களா? அதுதான் வந்து ஆசுரபாவம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதுல ராவணன் தான் வந்து அசுரர்களை தலை சிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். மாதாஜி 7.16 ஸ்லோகம். ஜெயஸ்ரீ மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ரீனோர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசுர் அர்த்தார்த்தி ஞானி ச பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so மச். இப்ப பாத்தீங்கன்னா யாரு 4 பேர் வந்து ஆன்மீகத்துக்கு வருவாங்க அப்படின்றத பார்க்க போறோம். சரிங்களா? நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? முக்குணங்கள்னால நம்ம பகவானை புரிஞ்சுக்காம இருக்கோம். முக்குணங்கள்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் பகவானை சரணடைறதன் மூலியமா. அப்போ யாரெல்லாம் பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபட மாட்டாங்கன்றதை பார்த்துட்டோம். இப்ப நம்ம யாரெல்லாம் பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூர்ண அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதற்கான எக்ஸாம்பிள் தான் இதெல்லாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாஸ்ட் டென்ஸ்லாம் அது கஜேந்திர மோட்சம். இதுல வந்து பாத்தீங்கன்னா யானையோட காலை வந்து முதலை வந்து கடிச்சிடும், கஜேந்திரரோட காலை. அப்போ வந்து பகவான் அவங்க ஆதி மூலமேன்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப கஷ்டத்துல இருந்து கூப்பிடுவாங்க இல்லைங்களா? அப்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க பகவானை பகவான்ட்டு பக்தி சேவையில ஈடுபடுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இவங்க பியூர் டிவோட்டீஸ். நம்ம ஒரு புரிதலுக்கு அப்படின்றது மாதிரி இந்த பாஸ்ட் டென்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி திரௌபதி அம்மாவும் தன்னை வந்து ரொம்பவே சிரமப்படுத்தினப்ப என்ன பண்ணாங்க? பகவான்கிட்ட சரணம் அடைஞ்சாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இவங்களும் பியூர் டிவோட்டி. ஆனாலும் அந்த இக்கட்டான நிலையில பகவானே சர்வ காரணம் அல்ல, பகவானே எல்லாம் அப்படி சரணம் அடைகிறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி துயரம் உள்ள போது பகவான்கிட்ட சரணடைகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிதிகா. சரிங்களா? இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து வியாசரோட மனைவி. வியாசர் தான் நம்மளுக்கு வேதங்கள் எல்லாம் தொகுத்து கொடுத்தவங்க. உபனிஷத் இதிகாசம், புராணம் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்தாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப வியாசரோட மனைவி பிதிகா. அவங்களோட வயிற்றுக்குள்ளார இவங்க சுகதேவ் கோஸ்வாமி வந்து சுக்கரா பேரட்டா இருக்கும்போது அவங்க வந்து போயிடுவாங்க. அப்ப அவங்க வெளியில வரவே மாட்டாங்க. அவங்க பிதிகா அவங்களோட வயிற்றுலயே இருப்பாங்க. எதனால வெளியில வரலன்னா, வெளியில வந்து மாயையில வந்து நான் அகப்பட்டுடுவேன். அப்புறம் நான் மறுபடியும் பகவானை மறந்த நிலையில இருந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு அவங்க என்ன பண்ணல, வரவே இல்லை. அப்போ வியாசர் வந்து பகவான்கிட்ட முறையிடுறாங்க, பிதிகாவும் வியாசரும். அப்போ வந்து அவங்க பகவான் வந்து நீ மாயையில அகப்பட மாட்ட, நீ வந்து ஜனனம் எடு அப்படின்னு வந்து பகவான் வந்து குறிப்பிடுவாங்க. அப்ப துயருற்ற நிலையில என்ன பண்ணாங்க? பகவானை அணுகுறாங்கன்றத பார்க்கிறோம்ல. அப்ப துயருற்றவங்க யாருக்கெல்லாம் வாழ்க்கையில கஷ்டம் ஏற்படுதோ அப்ப என்ன பண்ணுவாங்க? பகவான்கிட்ட பக்தி பண்ணுவாங்க. அப்ப அவங்க ஒரு விதம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பரீட்சித் மகாராஜர். சரிங்களா? அவங்களுக்கும் வந்து 7 நாள்ல மரணம் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க? சுகதேவர் கோஸ்வாமி கிட்ட சரணம் அடைகிறாங்க, குருவா ஏத்துக்கிட்டு. அதனால அவங்க பக்தியில அவங்களும் பியூர் டிவோட்டி தான். ஆனாலும் துயருற்ற சமயத்துல அவங்க என்ன பண்றாங்க? பக்தி மார்க்கத்துல ஈடுபடுறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இங்க துருவ மகாராஜர். அவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து செல்வத்தை விரும்புறவங்க. ஏன்னா 4 பேர் துயருற்றவங்க,
செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுபவர். 4 பேர் பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க. அப்படி செல்வத்தை விரும்புவாங்கன்றதுதான் துருவ மகாராஜர். இவங்க என்ன பண்ணாங்கன்னா தனக்கு செல்வம் வேணும் அப்படின்ற ஒரு ஆசையில பகவான் மேல பக்தி பண்றாங்க. அவங்களுக்கு துருவ நட்சத்திரமே பகவான் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் இங்க ஹனுமான், அவங்கெல்லாம் வந்து ஞானி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? அவங்களுக்கு வந்து இந்த ஜட விஷயங்கள்ல ஆசைகள், செல்வம்னா வெறும் வந்து நம்ம வந்து பொருள் மட்டும் இங்க எடுத்துக்க கூடாது. சிலவங்க பேர் புகழ் ஆசைப்படுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஜட உலகத்துல ஏதாவது ஒரு விஷயம் ஆசை இருந்தது அப்படின்னா அந்த அந்த செல்வத்தை அவங்க அடையறதுக்காக பகவானை பக்தி பண்ணுவாங்க. அது மாதிரி ஞானி அப்படின்றது முழுக்க முழுக்க பகவானை பத்தியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தோட இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அவங்க வந்து ஞானி அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்புறம் இது வந்து சூத பௌராணிக்கர், நைமிஷாரண்ய முனிவர்கள் கேள்விகள். அதாவது சுகதேவ கோசாமி பரீட்சித் மகாராஜருக்கு என்ன பண்ணுவாங்க, பாகவதம் உபதேசிப்பாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல இந்த ஹோமஹர்ஷர், சூத பௌராணிக்கர் இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க. சரிங்களா? அப்ப அவங்க கிட்ட இருந்து யாரு பண்ணாங்க, நைமிஷாரண்ய ரிஷிகள் வந்து பாகவதத்தை கேட்கறாங்க. அப்ப அவங்களுக்குலாம் நிறைய கேள்விகள் வரும். இந்த உலகம் வந்து எப்படி படைக்கப்பட்டது, பகவான் எதற்காக அவதாரம் எடுக்கிறாங்க, அப்படின்னு வந்து பகவானை பத்தி சம்பந்தப்பட்ட 6 கேள்விகள் இவங்க வந்து கேட்பாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப கேள்வியுடையோர் அவங்களும் பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் ஞானி அவங்களும் வந்து பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க. செல்வம் வேண்டவங்களும் பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் வந்து துயருற்றோர்ல நம்ம எக்ஸாம்பிளா பார்க்கிறோம். இவங்க பரீட்சித் மகாராஜரையும் நம்ம வந்து கேள்வியுடையோர்லையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். மத்தஜி 7.17 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நிவேதிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। देशां ज्ञानी नित्ययुक्तः येग भक्तिर्विशिष्यते प्रियो हि ज्ञानिनो ह्यर्थम् अहं सच मम प्रियः। हरे कृष्णा माता जी। மாதாஜி, தேங்க்யூ so மச். இவர்கள் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன். அவனும் எனக்கு மிக பிரியமானவன். பகவானுக்கு பிரியமானவங்களா நம்மளாம் இருக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும், ஞானத்தை விரும்புறவங்களா இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? துயருற்று பகவானை பக்தி செய்யறதை விட, கேள்வியுடையோர், செல்வம் விரும்புவோரை விட ஞானிகளா இருந்து நம்ம பகவானை பக்தி தொண்டில் ஈடுபடுறது பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், முக்குணங்கள்ல இருந்து வெளியில வரனா பகவானை சரணம் அடையணும். அப்படி அதுல 4 பேர், அதுல ஞானிகள் உயர்ந்தவங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவனே சிறந்தவன். சரிங்களா? எல்லா ஞானமும் அவங்க கிட்ட இருக்கும், பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பாங்க. ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியவன். அதனாலதான் நம்ம என்ன பண்ணுவோம், இப்ப நமக்கு பகவானை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம பகவானுக்கு பக்தி செயல் ஈடுபடுவோம் இல்லைங்களா? அப்ப நான் அவனுக்கு மிகவும் பிரியவன். ஞானிக்கு பகவான் எப்பவும் பிரியமா இருப்பாங்க. அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். சரிங்களா? அப்ப பகவானுக்கும் நம்மள ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்ம எங்க தெரிஞ்சுக்கிறோம், நம்ம ஞானியா இருக்கிற பட்சத்துல. மத்தது 7.19 ஸ்லோகம். ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவக சர்வம் இதி சமஹாத்மா சுதுர்லபஹ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ so மச். பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன், எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணமடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்னு நம்ம எங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நிறைய பிறவிகள் எடுக்கிறோம். அப்படி நிறைய பிறவிகள் எடுத்து பக்தி மார்க்கத்துல ஓரளவுக்கு முன்னேறி வருவோம். அப்போ ஒரு கட்டத்துல என்ன பண்ணிடுவோம், உண்மையான அறிவுடையவனா மாறி பகவான் தான் சர்வ காரணம் அப்படின்றத நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாம் பகவத்கீதை படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நிறைய பிறவிகள்ல நம்ம எல்லாம் என்ன பண்ணிருக்கோம், நிறைய பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டிருக்கோம். அந்த ஒரு விஷயத்தினாலதான் இன்னைக்கு நம்மளால என்ன பண்ண முடியுது, யாரு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட உத்தம ஸ்லோகங்களை நம்மளால நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? அப்ப இருக்கலே ரொம்ப என்னது, நம்ம சுக்கிருத்தி நிறைஞ்சவங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இன்னும் நல்ல பக்தி பண்ணி பகவானை நல்லபடியா நம்ம அடையணும் அப்படின்னு தான் நம்ம இங்க வேண்டிக்கிறோம். சரிங்களா? உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப முக்குணங்கள்ல இருந்து வெளியில வரணும்னா பகவானை சரணம் அடையணும். அப்ப ஞானியா இருக்கணும்.
அப்போ ஞானியா இருக்கும் பட்சத்துல பகவானுக்கும் நம்மளை ரொம்ப பிடிக்கும், பகவானை நமக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்ப பகவான்கிட்ட நம்ம சரணமடைகிறோம். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம்ல, நிறைய பேர் பக்தி சேவையில் ஈடுபடுவாங்க. ஆனா கொஞ்சம் பேர் தான் என்ன பண்ணுவாங்க, பகவானை முழுமையா புரிஞ்சுப்பாங்கன்றதை பார்க்கிறோம்ல. அப்ப பகவானை முழுமையா புரிஞ்சுக்கிறவங்க மகாத்மாக்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.20-21. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லலிதா மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ண. ममैस्तैस्तैर्हृतज्ञाना प्रपद्यन्तेऽन्यदेवताः तं तं नियममास्ताय प्रकृत्या नियता स्वया यो यो यां यां तनुं भक्त श्रद्धयार्चितुमिच्छति तस्य तस्याचलां श्रद्धां तामेव विददाम्यहम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட ஆசைகளால் அறிவு இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணமடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இதெல்லாம் வந்து பகவானே பக்தி சேவையில யாரெல்லாம் ஈடுபடுறாங்கன்னு பார்த்தோம். அப்ப இப்ப ஜட ஆசைகள்ல விருப்பம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு பொருள் வேணும், எனக்கு வந்து நல்ல நல்ல படிப்பு வேணும் அப்படின்னு நிறைய ஆசைகளோட இருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவர்கள் கிட்ட சரணமடைவாங்க. அது முழுமையானதா இருக்காது. ஏன்னா பகவான் தான் தேவர்களே படைக்கிறாங்க. அப்ப தேவர்கள் மூலியமா அவங்களுக்கு கிடைக்கிற அனுகிரகமும் பகவானால அனுகிரகம் கிடைக்குது அப்படின்றத பார்க்கணும்ல. அப்ப ஜட ஆசைகள் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டை வேதங்கள்ல என்ன முறை கொடுத்திருக்கோம். இப்ப மகாலட்சுமி வழிபாடு பண்ணவங்க நல்ல செல்வம் அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற வழிபாடு முறைகளை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய தெய்வங்கள் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க எல்லாருக்கும் என்னென்ன ஸ்லோகங்கள், என்னென்ன வழிபாட்டு முறையோ அதெல்லாம் அவங்க நல்லபடியா அவங்க பண்ணுவாங்க. தங்களது இயற்கைக்கு ஏற்ப, இயற்கைக்குன்னா அவங்களோட ஆசைகளுக்கு ஏற்ப ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவை வீற்றிருக்கின்றேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன். எல்லாரோட இதயத்திலும் பகவான் இருக்காங்க, பரமாத்மாவா. அவங்க என்ன பாக்குறாங்க, யாருக்கெல்லாம் வந்து தேவர்களை வழிபாடு பண்ணி அவங்களுக்கு ஒரு விஷயங்கள் அடையணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ அதையும் பகவான் என்ன பண்றாங்க, நல்லபடியா அவங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லோருடைய இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன். இந்த இடத்துல ஏன் உடனே நம்ம வந்து பகவான் ஏன் வந்து அவங்க மேலே பக்தி வர வைக்கல அப்படின்னு சொன்னா, இது உன்னதமான அன்பு, கட்டாயப்படுத்தி வரக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது கிருஷ்ண பக்தின்றது. புரிதலோட ஆத்மார்த்தமா வர வேண்டிய ஒரு விஷயம். அதனால பகவான் என்ன பண்ண மாட்டாங்க, கட்டாயப்படுத்த மாட்டாங்க. நமக்கு என்ன விருப்பமோ அதை நமக்கு அனுகிரகம் கொடுப்பாங்க. ஆனா பரமாத்மாவா இதயத்துல இருந்து நம்மளோட விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான அனுகிரகங்களை கொடுப்பாங்கன்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.20-23. நிவேதிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. சதயா ஸ்ரத்தயா யுக்தஸ் தஸ்ய ராதனம் ஈஹதே லபதே சதத காமான் மயைவ விஹிதான் ஹிதான். 23 ஸ்லோகம் வாசிக்கிறேங்க ஓகே மாதாஜி. அந்தவத்து பலம் தேஷாம் தத்பவத்யல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். ஆனால் உண்மையில் அந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்பட்டவை ஆகும். நம்ம எந்த ஒரு சுக்ருதி கிடைச்சாலும் அது பகவானோட அனுகிரகத்தாலதான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். அப்ப தேவர்களை யார் வழிபாடு பண்றாங்கன்னா, இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த ஜட ஆசைகளால் வந்து தேவர்களை வழிபாடு பண்றாங்க. அப்ப ஜட உடல் நிரந்தரம் இல்லாதது, ஜட ஆசையும் நிரந்தரம் இல்லாதது. இப்ப நல்லா படிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதற்கான அனுகிரகங்கள் எல்லாம் நம்ம வேதங்கள்ல தாத்பரிய முறைப்படி நம்ம பகவான் கடவுளை வழிபாடு பண்றோம், தேவர்கள் வழிபாடு பண்றோம்ன்ற பட்சத்துல நம்மளுக்கு அந்த நல்ல படிப்பும் கிடைக்கும், நல்ல வேலை, நல்ல பேர், புகழ், செல்வம் எல்லாமே நம்மளுக்கு நல்லபடியா கிடைக்கும். ஆனா அது எல்லாமே எதோட முடிஞ்சிடும், இந்த பிறவியோட அது முடிஞ்சிடும் இல்லைங்களா? அப்படின்னா அது தற்காலிகமானது. அப்ப பக்தி என்னது,
பல அதாவது நித்தியமானது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. இந்த பிறவியோட முடிஞ்சிடும் அது. அதுவும் இல்லாம அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது. எல்லா சுக்கிரத்தையும் கிடைச்சிடாது. நம்ம நிறைய பண்ணாலும் நமக்கு அந்த ஒரு இவ்வளவு ஆசைகள் வச்சிருந்தாலும் அதுல ஒரு சிலது தான் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னும் போது அது அந்த எல்லைக்கு உட்பட்டது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னுது. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகத்திற்கு செல்வர். அதே மாதிரி யாரெல்லாம் தேவர்களை வழிபடுறாங்களோ அவங்கவுங்க உலகத்திற்கு அவங்க போவாங்க. ஆனால் எனது பக்தர்கள் யாரெல்லாம் பகவான் மேல உண்மையான அன்போட பக்தி பண்றாங்களோ இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். திரும்பி இங்க வரவே மாட்டாங்க. நித்தியமான சந்தோஷத்தை அவங்க அடையறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 7.24. எஸ் மாதாஜி. மாதாஜி நான் ரீட் பண்றேன். அவசியம் மாதாஜி. அவ்யக்தம் வியக்திம் ஆபன்னம் மன்யந்தி மாம் அபுத்தயः பரம் பாவம் அஜானந்தः மமாவ்யயம் அனுத்தமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்கள் சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவான் எப்பயுமே உருவமோட உள்ளவங்க இல்லைங்களா? சச்சிதானந்த ஸ்வரூபம் அவங்களோடது. அப்போ அவங்களுக்கு எப்பயுமே உருவம் உண்டு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த முறையில அவங்களை வழிபாடு பண்றதுதான் சிறந்ததுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 7.25, 26. ஸ்ரீதர் பிரபுஜி இந்த ஸ்லோகம் ரீட் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. नाहं प्रकाश सर्वस्य योगमाया समावृतः मूढोऽयं नाभिजानाति लोको माम् अजम् अव्ययम् वेदाहं समतीतानि वर्तमानानि सार्जुन भविष्याणि च भूतानि मां तु वेद न कश्चन. பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். சிற்றறிவுடையோரும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை அப்படின்றத இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா உருவம் இல்லாமல் பகவான் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படி கிடையாது. பகவான் எப்பயுமே என்னது உருவத்தோட உள்ளவங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ பகவான் அந்தரங்க சக்தியால கவரப்பட்டவங்க. அவங்க என்ன பண்ணணும், எப்படி அவங்களால புரிஞ்சுக்க முடியும்னா, யார் ஒருத்தவங்க பக்தி பண்றாங்களோ அவங்களால மட்டுமே புரிஞ்சுக்க முடியும். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. இதே ஸ்லோகம் தான் நம்ம 4வது அத்தியாயத்துல பார்த்தோம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே பகவானுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தோம் இல்ல? பகவத்கீதை சமகாலத்துல நீங்களும் நான் இருக்கோமே, நீங்க எப்படி விவஸ்வானுக்கு குறிப்பிட்டீங்க அப்படின்னு அர்ஜுனர் கேட்கும்போது பகவான் சொல்றாங்க இல்லைங்களா? எல்லா நீ நானும் நிறைய பிறவிகள் எடுத்திருக்கோம். அது எல்லாத்தையும் என்னால தெரிஞ்சுக்க முடியும், முன்னால தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்றாங்க இல்லைங்களா? ஏன்னா நம்ம இந்த மாயையில உழண்டுட்டு இருக்கோம்ன்றதுனால. அது மாதிரி இந்த ஸ்லோகத்திலயும் பகவான் என்ன சொல்றாங்க, கடந்த காலம், அதான் நடந்தது, நடக்க போறது, நடக்கிறது, இது எல்லாமே பகவானுக்கு நல்லபடியா தெரியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஏன்னா எல்லாத்தையும் பரமாத்மாவா பகவான் இருக்காங்க இல்லைங்களா? அப்ப எல்லாரோட இதயத்திலும் இருக்காங்க. அப்ப எல்லா ஜீவாத்மாக்களையும் பத்தி பகவானுக்கு நல்லபடியா தெரியும். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்றது இங்க பகவான் குறிப்பிட்டு சொல்றாங்க. நம்ம பக்தி பண்ணி நம்ம பகவானை நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். மாதாஜி 7.28. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏஷாம் த்வந்த கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாப விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் இருப்பர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறவங்க யாரும் இல்லைன்னு பகவான் சொல்லிட்டாங்க இல்லைங்களா? அப்ப யாரால பகவானை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு நிறைய புண்ணிய காரியங்கள், தானம், தர்மம், யாகம், தவம், இதெல்லாம் தான் புண்ணிய காரியங்கள். நம்ம சம்ஸ்காரங்கள் எல்லாத்தையும் நல்லபடியா ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? அப்ப புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாப விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ,
பாபங்கள் நிறைய பிறவிகள்ல செஞ்சிருப்போம் இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து இந்த நன்மை தீமை நண்பன் விரோதி இந்த இருமை இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் ஜட உடல் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்து யார் ஒருத்தவங்க வெளியில வந்திருக்காங்களோ, சித்தமுனி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஒரு நிலை. அப்போ பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். அப்போ இந்த மாதிரி நிலைப்பாட்டுல உள்ளவங்களால என்ன பண்ண முடியும்? பகவான் மேல நித்தியமா பக்தி பண்ண முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.20 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி இந்த ஸ்லோகம் ரீட் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. படிக்கட்டுங்களா? ஓகே ஆ, மேம். அவசியம் மாதாஜி. சாதி பூதாதி தைவம் சாதி யஜ்ஞம் ச யே விதுः பிரயாண காலேபி சச்சமா தே Monday. விது யுக்த சேதசஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Son is not there. With my son ஹரே only. கிருஷ்ணா. Yeah, I have to come. லலிதா மாதாஜி You can, 1 minute, sir, 1 minute. அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஓகே. பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றி உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் அடுத்த அத்தியாயத்திற்கான ஆதார ஸ்லோகம். மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? அப்ப நாளைக்கு அத்தியாயத்துல பகவானை அடையும் முறை என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்ப பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாக பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து, சரிங்களா? என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல யார் இருக்காங்களோ, சரிங்களா? அவங்களாம் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இது எல்லாமே என்னது பிராக்டிஸ் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பிராக்டிஸ் பண்ண பண்ண பகவானை நம்ம நல்லபடியா ஞாபகத்துல வச்சுக்க முடியும்ன்றதுதான் நம்ம நாளைக்கு அதை நல்லபடியா நம்ம பார்ப்போம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனேப விஷ்ணுவே நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. பத்ம புராணம் படிக்கட்டுமா? எண்ட் பண்றேன். அவசியம் மாதாஜி, கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான விஞ்ஞான யோகோ நாம சப்தமோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. இது பத்ம புராணம் அந்த இது வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 7வது அத்தியாய பாராயண பலன்கள். மோகம் விலகி நற்கதி அடைய. முன்னொரு காலத்தில் சங்கு கர்ணன் என்னும் வணிகன் வணிகத்திற்காக சென்று திரும்பி வராத காரணத்தால் அவருடைய மகன்கள் ஒரு ரிஷியை அணுகி அவரை பற்றி விசாரிக்க, அவரோ உன் தந்தை இறந்து ஒரு பாம்பாக மறுபிறவி எடுத்திருக்கிறார். ஆனால் தான் சம்பாதித்த பொருள் மேல் மோகம் தீராமல் அந்த பொக்கிஷத்தை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே ஒரு பிராமணனை அழைத்து சென்று அவருக்கு சாப்பாடு போட்டு அவரை அந்த பாம்பு இருக்கும் இடத்தில் கீதையின் 7வது அத்தியாயத்தை பாராயணம் செய்ய சொல்லுங்கள். அதை கேட்டவுடனே அவர் அந்த மோகத்தை விடுத்து நற்கதி அடைவார் என்று கூற, அவர்களும் அவ்வாறே செய்ய சங்கு கர்ணன் நற்கதி அடைந்தான். ஆகவே கீதையின் 7வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் அனைத்து மோகங்களும் விலகி நற்கதி கிட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா.